සද්දම්මං මුනි රාජස්ස සුනන්තු සග්ග මොක්ඛදං ධම්මස්සවන කාලෝ අයං බදන්තා ධම්මස්සවන කාලෝ අයං බදන්තා ධම්මස්සවන කාලෝ අයං බදන්තා නමෝ තස්ස භගවතු අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස නමෝ තස්ස භගවතු අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස නමෝ තස්ස භගවතු අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස සබ්බ පාපස්ස අකරණං කුසලස්ස උපසම්පදා සචිත්ත පරියෝදපනං ඒතම් බුද්ධාන ශාසනං நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர் அமைதி தலைவரான புத்தர் சொன்ன தர்ம போதனைகளில் மிகவும் மதிப்புக்குள்ள ஒரு தர்ம உரையை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எல்லோரும் இத கவனமாக கேளுங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றிக் கொள்ளுங்க. சப்ப பாபாச அகரணங் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபடுங்கள். குசலஸ்ஸ உபசம்பதா உங்களோட தகுதிய வளர்த்து கொள்ளுங்க. சச்சித்த பரியோதபனம் உங்களோட எண்ணங்களை கட்டுப்படுத்திக் கொண்டு நன்றாக செயல்படுங்க. ஏதாம் புத்தான சாசனம் இது புத்தரின் வசனம். உலகம் முழுவதும் போர் பயத்தால் எரியும் மனித மனம் இந்த உன்னதமான தர்ம போதனைகள் மூலம் ஆறுதல் காணட்டும். உடல் மட்டும் மனநலம் அடையட்டும். நிர்வாணத்தின் உச்ச பேரின்பம் அடையட்டும். எல்லோரும் கும்பிடுங்க.